ஜீன் இன்ட்ராக்ஷனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மெண்டல் வந்து என்ன சொல்லியிருந்தாரு, நமக்கு வந்து ஒரு கேரக்டரை வந்து ஒரு செட் ஆஃப் ஜீன்ஸ் தான் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடென்டிஃபை பண்ணும் அப்படின்னு சொல்லி குடுத்துருந்தாரு. ஆனா, அவருக்கு அப்புறம் வந்தவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்ல ஒரு ஜீனை வந்து ஒரு கேரக்டரை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது ஒன்றுக்கு மேலே இருக்கக்கூடிய ஜீன்ஸ் தான் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேர்ந்து அதோட ஃபீனோடைபிக் ரேஷியோ வந்து குடுக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு அப்புறம் வந்த சயின்டிஸ்ட்லாம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. இந்த ஜீன் இன்ட்ராக்ஷனை பற்றி, அதாவது எப்படி சொல்கிறதுக்கு, ஒரு பர்ட்டிகுலர் கேரக்டரை 2 செட்ஸுக்கு மேலே இருக்கக்கூடிய ஜீன்ஸ் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு இந்த கான்செப்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேட்சன் அப்படிங்கிறவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். இந்த இந்த கான்செப்ட்க்கு இன்னொரு நேம் இருக்குது. அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேக்டர் ஹைப்போதைசிஸ். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட நேமே வந்து கொடுத்துருக்காங்க. பேட்சன்ஸ் ஃபேக்டர் ஹைப்போதைசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பேட்சன் ஃபேக்டர் ஹைப்போதைசிஸ் அப்படிங்கிற ஒரு நேம் வச்சும் நமக்கு வந்து இந்த ஜீன் இன்ட்ராக்ஷன் கேட்கலாம். ஃபேக்டர் ஹைப்போதைசிஸ் வச்சும் என்ன பண்ணலான்னா இந்த டெஃபினேஷன் வந்து கேட்பாங்க. ஓகேவா? இப்போது இந்த ஜீன் இன்ட்ராக்ஷன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 டைப்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்னா இன்ட்ராஜெனிக் ஜீன் இன்ட்ராக்ஷன், intragenic gene interaction or intra-allelic or allelic interaction. இதுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ராஜெனிக் லோக்கஸ் அப்படின்னும் சொல்லுவாங்க. இது வந்து என்ன அப்படின்னா, இன்ட்ராஜெனிக் ஜீன் இன்ட்ராக்ஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குரோமோசோம்ஸ் இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு கேரக்டரை வந்து F1 ஜென்ரேஷனில் டிட்டர்மின் பண்ணுறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் தான். கேபிட்டல் டி அண்ட் ஸ்மால் டின்னு சொன்னால, இந்த ஒரு ஜீனுக்குள்ளேயே வந்து இன்ட்ராக்ஷன் நடந்து அவங்க 2 பேர்த்துக்குள்ளேயுமே வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கான்வர்சேஷன் நடந்து, அதாவது அவங்க 2 பேரும் ஃபியூஸ் ஆகி நமக்கு கிடைக்கிறது தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ராஜெனிக் ஜீன் இன்ட்ராக்ஷன். இன்டர்ஜெனிக் ஜீன் இன்ட்ராக்ஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 டிஃப்ரெண்ட் ஜீன்ஸில் வந்து நடக்கக்கூடிய, அதாவது 2 டிஃப்ரெண்ட் ஜீன்ஸால் கிடைக்கக்கூடிய ஒரு ஆஃப்ஸ்ப்ரிங்ஸை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா இன்டர்ஜெனிக் இன்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ இன்ட்ராஜெனிக் ஜீன் இன்ட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து F1 ஜென்ரேஷனில் இப்படி ஒரு ஆன்சர் கிடைக்குதுன்னா, இது ஒரு டால் பிளான்ட். அப்போது இந்த கேபிட்டல் டி ஸ்மால் டியும் ஸ்மால் டி கேபிட்டல் டி கூட இவங்க 2 பேர்த்துக்குள்ளேயுமே இன்ட்ராக்ஷன் நடந்து தான் நமக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா டால் கேரக்டர் வந்து கிடைக்குது. ஆனால் இந்த இன்ட்ராஜெனிக் ஜீன் இன்ட்ராக்ஷனுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏன்னு எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ எப்படி ஃபியூஸ் ஆகும்போது எந்த மாதிரியான கேரக்டர் கிடைக்கும், நமக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் கிடைக்கும். ஓகேவா? இந்த மாதிரி 2 டிஃப்ரெண்ட் ஜீன்ஸ் வந்து இன்ட்ராக்ட் ஆகி நமக்கு வந்து ஒரு ஃபினோடைபிக் ரேஷியோ கிடைக்குதுன்னா, அதை வந்து இன்டர்ஜெனிக் இன்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதுக்கு வந்து இன்னொரு நேம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ராஜெனிக் லோக்கஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. லோக்கஸ்னால் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு குரோமோசோம் நியூக்ளியஸ் இருக்குது. நியூக்ளியஸ்குள்ளே என்ன இருக்கும், குரோமோசோம்ஸ் இருக்கா? இந்த குரோமோசோம்ஸில் வந்து ஜீன்ஸ் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வீடட் ஷேப்பில் வந்து இருக்கும். வீடுன்னு என்னது, இந்த மாதிரி மணி வந்து மேலே இப்படி இருக்கிற மாதிரி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருக்கும். ஓகேவா? இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுத்தையும் லோக்கஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? இந்த லோக்கஸ்க்குள்ளே சேஞ்சஸ் நடக்குது. ஒரு ஜீனில் அந்த ஜீன் வந்து எங்கே அமைஞ்சிட்ருக்கு, லோக்கஸில் இருக்குது. அந்த லோக்கஸில் வந்து இன்ட்ராக்ஷன் நடக்கிறது தான் நம்ம என்ன சொல்கிறோம், இன்ட்ராஜெனிக் ஜீன் இன்ட்ராக்ஷன் ஆர் இன்டர்ஜெனிக் ஜீன் இன்ட்ராக்ஷன். ரெண்டுமே ஜீனில் தான் நடக்குது. பட் இங்கே வந்து சேம் பேரில் நடக்குது. இங்கே வந்து என்னென்னா டிஃப்ரெண்ட் பேரில் நடக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த இன்ட்ராஜெனிக் இன்ட்ராக்ஷனை பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து ஒரு டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த இன்ட்ராஜெனிக் இன்ட்ராக்ஷனில் ஒரு 4 டைப்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 4 டைப்ஸுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெண்டலோட லாக்கு வந்து அப்ளிகபிள் ஆகாத ஸ்டேஜை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவர் வந்து என்ன சொன்னார், வந்து எல்லாமே வந்து டாமினண்ட்டாக தான் இருக்கும். எல்லா கேரக்டருமே வந்து ஒரு கேரக்டரையும் வந்து ஒரு ஜீன் தான் வந்து என்ன பண்ணும், ரெப்ரசன்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு தனித்தனியாக கொடுத்துருந்தாரு. ஆனால் இது எதுவுமே வந்து என்ன ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அப்ளிகபிள் ஆகாத ஸ்டேட்மெண்ட் தான். இன்கம்ப்ளீட் டாமினன்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, F1 ஜென்ரேஷனில் கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து எந்த மாதிரி கிடைக்கும், அதாவது கேபிட்டல் டீயா இல்லைனா ஸ்மால் டீயா, இதில் எது டாமினன்ட் எது ரிசசிவ்னு நமக்கு வந்து என்ன பண்ண முடியாது, நமக்கு வந்து ஃபியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எதுவுமே வந்து தெரியாது. அப்படி தெரிஞ்சால் கூட இது டால்னு இருந்தாலுமே இதில் ஒரு பியூரிட்டி இல்லை. ஓகேவா? கேபிட்டல் டி ஸ்மால் டி ரெண்டுமே இதில் மிக்ஸ் ஆகி இருக்கிறதுனால இது வந்து ஒரு இன்கம்ப்ளீட் டாமினன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. கோடாமினன்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எய்தர் டால் ஆர் டுவார்ஃப் வந்து பியூரிட்டியாக நமக்கு வந்து கிடைக்கும். அதை தான் கோடாமினன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. மல்டிபிள் அல்லீல்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து இதில் வந்து 1க்கு மேலே இருக்கக்கூடிய அல்லீல்ஸ் வந்து இதில் இன்வால்வ் ஆகிறது தான் நம்ம வந்து மல்டிபிள் அல்லீல்ஸ்னு சொல்கிறோம். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து என்ன பார்த்தோம், பிளட் பார்த்தோம். அதில் வந்து
ஐ வந்து டிட்டர்மின் பண்ணி ஜி, ஐஏ, ஓ இதெல்லாம் பார்த்தோம்ல. நமக்கு வந்து பிளட்டை பொறுத்த வரைக்குமே என்னதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1க்கு மேற்பட்ட அதாவது சாரி 2க்கு மேலே தான் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லீல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். அதை வந்து மல்டிபிள் அல்லீல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். பிளியோட்ரோபிக் ஜீன்ஸ் இது வந்து பிளியோட்ரோபிக் ஜீன்ஸ் வந்து என்னென்னா, இது கம்பல்சரியாக ஒரே ஒரு ஜீனை தான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கர் பண்ணணும். பட் ஆனால் இது வந்து அந்த மாதிரி பண்ணாது. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2க்கு மேலே இருக்கக்கூடிய 3, 4 அந்த மாதிரி ஜீன்ஸை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஹெரிட் பண்ணணும். ஓகேவா? இது எல்லாமே வந்து என்னென்னா மெண்டல்ஸோட லாஸ்க்கு அப்பாற்பட்டு இருக்கிறதுனால இதை வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ராஜெனிக் இன்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது எல்லாமே காமன் எக்ஸாம்பிள்ஸ் ஃபார் இன்ட்ராஜெனிக் இன்ட்ராக்ஷன். இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம்.